வணக்கம். ஏசி உங்கள் வீட்டுக்கு வாங்க போகிறீங்களா? அப்போ இந்த 2 விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. 5 ஸ்டார் ரேட்டிங் கொண்ட ஏசி, 3 ஸ்டார் ரேட்டிங் கொண்ட ஏசி அப்படின்னு 2 விதமாக பிரித்து வச்சுருக்காங்க. இந்த 2 விதமான ஏசிகளில் 5 ஸ்டார் ரேட்டிங் கொண்ட ஏசியை நீங்கள் வாங்கும்பொழுது குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு ரூ. 500 முதல் ரூ. 1000 வரை நீங்கள் கரண்ட் பில்லை சேவ் பண்ண முடியும். அதாவது ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நீங்கள் ஏசியை யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த கரண்ட் பில்லை இந்த அளவுக்கு சேவ் பண்ண முடியும். ஆனால் இதே 3 ஸ்டார் ரேட்டிங் கொண்ட ஏசியை நீங்கள் வாங்கினீங்கனாக்க இதை விட நீங்கள் ஒரு மாதத்துக்கு ரூ. 1500 நீங்கள் கரண்ட் பில் கட்டுறீங்கனாக்க இந்த 3 ஸ்டார் ரேட்டிங் கொண்ட ஏசியை வாங்கும் பொழுது ரூ. 2500 வரையும் நீங்கள் கரண்ட் பில் கட்ட வேண்டியது இருக்கும். ஏன்னாக்க 3 ஸ்டார் ரேட்டிங் கொண்ட ஏசி அதே மாதிரி கரண்ட் பில்லை அதிகமாக செலவு பண்ணுற ஒரு ஏசி அது. இப்போ ஏசி எந்த கம்பெனி வாங்கணும் அப்படிங்கிறத விட்டு 3 ஸ்டார் ரேட்டிங் கொண்டது, 5 ஸ்டார் ரேட்டிங் கொண்டது அப்படிங்கிறது தாங்க மிகவும் முக்கியமாக இருக்குது. அதனால் நீங்கள் ஏசி வாங்கும்பொழுது இந்த 3 ஸ்டார் 5 ஸ்டார் அப்படிங்கிற இதை செக் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்குறது ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஓகே, தேங்க்யூ. சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.